நான் சோஷியலைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு அடல்ட் ராட்வீலர் கூப்பிட்டு ரோட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பெவரேஜ் தான் முடியும். இதுக்கு என்ன சாப்பிடுமோ அதை தாங்க கொடுக்கணும். அது கொடுக்கறதால இது மாறுதுன்னா அப்போ மற்ற நாயும் அதே மாதிரி மாறுதா? கிடையாது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராட்வீலர் பற்றி மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுங்க கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ராட்வீலர் வீடியோ. உங்கள் ராட்வீலர் பற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக ராட்வீலர் பற்றி பார்த்தீங்கன்னா ஃபேமிலின்னு எடுத்தால் ராட்வீலர் வாங்காதீங்க. அக்ரிசிவான போய்ட்டு தயவு செஞ்சு ராட்வீலர் மட்டும் எடுக்காதீங்க. வழக்க தெரிஞ்சவங்க மட்டும் வாங்குங்க. அது சிங்கிள் ஓனர், ஆல்ஃபா டாக், அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. ஆமாம், அதெல்லாமே உண்மைதான். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களோட ராட்வீலர்னு பார்க்கும்போது இவங்களோட ஆர்ஜின் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே தெரியும். ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா ராட்வெல்னு ஒரு ஏரியா இருக்குது. இப்போ இங்கே எப்படி இப்போ ராஜபாளையம் நாய்னா ராஜபாளையம் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி ராட்வெல்னு இருக்குது. அங்கே ஆர்ஜினானதான் இவங்கள பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கார்டிங்க்கு தான் யூஸ் பண்ணாங்க. அங்கே ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா கார்டிங்க்கு யூஸ் பண்ணாங்க. கார்டிங்னும் போது இந்த ஃபார்முக்கு இந்த இதெல்லாம் பார்க்கும்போது அண்ட் தென் பார்த்தீங்கன்னா இந்த மீன்லாம் விற்பாங்க மார்க்கெட்டில், மீன் விற்கிறவங்க அண்ட் தென் இந்த பொருளாக விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸில் சர்டன் பீரியட்ஸில் பார்த்தீங்கன்னா இது கழுத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த காசை கட்டி விட்டு கூப்பிட்டு வருவாங்க கார்டிங்க்கு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா போலீஸில் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தது தான் இவங்க ராட்வீலர்ன்றவங்க. சிங்கிள் மாஸ்டர் டாக் தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங் வேணும். ட்ரைனிங் இல்லாத பட்சத்தில் இவங்களை வளர்க்கணுன்றது வந்து கஷ்டம். அதே மாதிரி என்கிட்ட கஸ்டமர் கேட்டாலுமே இப்போ வந்து வீட்டில் வந்து ஆல்ரெடி டாக்ஸ் இருக்குது, பப்பியாக வாங்கி வளர்க்குறதுனா பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி வந்து வேறு ஏதாவது இதே மாதிரி ராட்வீலர் ஏதாவது இருந்துட்டு திருப்பியும் ராட்வீலர் எடுக்கிறாங்கன்னமோ அது கொஞ்சம் யோசிக்கலாம் அந்த மாதிரி எடுக்கிறது. ஏன்னா இப்போ இவனை பொறுத்த வரைக்குமே இப்போ ஒரு வீட்டில் இருக்கானா, இப்போ இங்கே என் வீட்டிலே பார்த்தீங்கன்னா 4 டாக் இருக்கும் போது இவன் தான் ஆல்ஃபாவாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி இப்போது நான் இருக்கிறேன்னும் போது என்கிட்ட வந்து வேறு எந்த டாகையும் பொசசிவாக இருக்க விட மாட்டான். இது அந்த மாதிரியான ஒரு ப்ரீடு இருக்கல. பொசசிவ் வந்து ஹைப்பரான ஒரு பொசசிவ் வைக்கிற டாக் ப்ரீட்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். அன்புக்காக தான் கடிக்கிறது, அன்புக்காக தான் அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி தான். இப்போது ஷெப்பர்ட்னு எடுத்துக்கிட்டீங்க வச்சிங்களேன், நீங்கள் அவங்க வந்து லேப் மாதிரி இன்டெலிஜென்ஸு ஃப்ரெண்ட்லி ரெண்டுமே இருக்கும், ப்ளஸ் ராட்வீலர் மாதிரி இந்த இதுவுமே இருக்கும். ஆனால் இவங்கள பொறுத்த வரைக்கும் வெறும் வந்து இது மட்டும்தான். சிங்கிள் மாஸ்டர் டாக்னு ஏன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டாக் பார்த்தீங்கன்னா 1.2 இயர்ஸில் தான் அவங்களுக்கு தெரிய வரும் அந்த செக்ரிகேஷன் லெவல் ஆரம்பிக்கிறது, அவங்களுக்குள்ள அந்த அக்ரெசிவ்ன்றது வருது. அதே மாதிரி இப்போ இந்த ஃபேமிலி அதெல்லாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் வந்து இது கூட்டு குடும்பமாக இருந்தால் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா இவன் ஏற்றுக்கு போகிறது ஒருத்தர் தான் மாஸ்டர். அந்த டைமில் அவங்க இல்லாத போது இப்போ அவங்க எதாவது கமெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்க கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவாங்க. இவங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா கார்டிங் தான். அந்த பொசசிவ் அந்த மாஸ்டர் யாரை ஏற்றுக்கிறானோ அவனுக்கு கார்டிங்காக கண்டிப்பாக இருப்பாங்க எந்த ஒரு சூழ்நிலையுமே. இப்போ நீங்களே இங்கே இருக்கிறவங்களே கூட சரி, இப்போ என்னை அடித்தால கொண்டால கண்டிப்பாக அவனுக்கு ரொம்ப கோபம் வரும். அந்த மாதிரி தான் இவன் ஒருத்தரை மாஸ்டர். இப்போ நான் அந்தளவுக்குலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். இப்போ எப்படி ஒரு ஓனர்னும் போது காசு கொடுத்து வாங்கிட்டா ஓனர்னு வந்துடாது. அந்த டாகை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியாது, அதுக்கான ஃபுல்ஃபில் ட்ரைனிங் கொடுக்க முடியாதுன்னா கண்டிப்பாக வந்து ராட்வீலர் சஜஸ்ட் பண்ண முடியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோக்கு எவ்வளோ ப்ரீட்லேயும் சரி, ரொம்ப இன்டெலிஜென்ட்டு, கேரக்டர் வைஸ்லேயும் சரி, இவங்கக்கிட்ட இருக்க ஒரு சைக்காலஜி பார்த்திங்கன்னா மொத்தமாகவே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு யூனிக் சைக்காலஜி இருக்கும். இவனுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக வந்து இப்போது எப்படி சொல்கிறது, வயசானவங்களை கண்டா பிடிக்காது. ஆல்ரெடி நான் சொன்னது தான், வயசானவங்களை கண்டா பிடிக்காது இவனுக்கு, சைல்டை கண்டா பிடிக்காது. இருந்தாலும் நான் சோஷியலைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்களும் வந்து இப்போது அது பாட்டு அது வேலையை பார்த்துட்டு தான் இருக்குது. அந்த இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் கிராண்ட்மாலாம் வந்திருக்காங்க. இதுக்கு வயசானவங்களை பார்த்தா சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது இருக்குது. நான் அந்தளவுக்கு சோஷியலைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதால தான். சோஷியலைஸ் பண்ணலாம், அதுக்குன்னு வந்து இப்போ திடீர்னு சோஷியலைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு அடல்ட் ராட்வீலர் கூப்பிட்டு ரோட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பெவரேஜ் தான் முடியும். ஆனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி பப்பிலேருந்தே நம்ம வந்து அதுக்கு இது பண்ணி வளர்க்கணும். திடுதிப்புன்னு வந்து இதுக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தனா தெரியாது. இப்போ நான் சொல்லி கொடுத்த விஷயம் எல்லாமே அதுக்கு 2 மாதத்துலேருந்தே நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதனால தான் அது இப்போ வரைக்கும் கேட்குது.
சுத்தமாக சம்மரு இதெல்லாம் ஒத்தே வராது ப்ரோ. இவங்களை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு எவ்வளோ கூலிங்கான பிளேஸில் இருக்கணும். ரொம்பவே வந்து கூலிங் எதிர்பார்ப்பாங்க. இப்போ இங்கெல்லாம் தண்ணி கிண்ணிலாம் ஊற்றி விட்டனாலும் நல்லா படுத்துக்கிட்டு உருண்டுக்கிட்டு விளையாடுவாங்க. அதேமாதிரி இவங்களுக்கு அந்த ஹீட்னால பார்த்தீங்கன்னா கண்ணு ப்ராப்ளம் வரும் ஃப்யூச்சரில். நிறைய பார்த்தீங்கன்னா ராட்வீலரில் பார்த்தீங்கன்னா இன்லைட் ப்ரீடிங் பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஹிப் டிஸ்ப்ளேசியா எல்லாம் வருது. மேக்ஸிமம் வந்து ராட்வீலர் பார்த்தீங்கன்னா பார்த்து எடுக்கணும் அதுக்குன்னு. அண்ட் தென் இப்போ ப்ரீடிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வர ராட்வீலருக்குலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ராட்வீலர் வேணும்னு கூகுளில் ஃபோட்டோ காமிச்சு கேட்குறாங்க. அது மூஞ்சி நல்லா ஒத்து காமிச்சா தெரியும் பக்கு மாதிரி இருக்கும். ப்ரீடிங்கே மாறிடுச்சு. சில பேர் பண்ணுறாங்க, நல்ல ப்ரீடிங் பண்ணுறாங்க. இதுதான் சூப்பர் ப்ரீடுன்னு நான் சொல்லவே இல்லை. இது ஒரு நல்ல ப்ரீடு அவ்வளோதான். ரொம்ப வந்து ஹைப்பரான சூப்பர் ப்ரீடு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் என்கிட்ட இருக்குதுன்றதால. இவனுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும், ஒரு குவாலிட்டி, ஒரு 75 இந்த மாதிரி 70 இந்த மாதிரி அந்த கேட்டகரியில் தான் வரும். இவன் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 12 to 13 இந்த ரேஞ்சு தான் வருவான். ஆனால் இப்போ ராட்வீலருக்கான கேரக்டருக்கு எல்லாமே இவனுக்கும் இருக்கும். சரிங்களா? இப்போ நிறைய மீம்ஸ்லாம் கூட பார்த்துருப்பாங்க ராட்வீலர் லவர்ஸ்லாம். எனக்கு தெரிஞ்சு இந்த தங்கத்தை தேர்றன்ட்டு வைரத்தை தொலைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு 2 இமேஜ் போட்டு வரும். அது ஒன்று பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். இதுதான் இப்போ இது வந்து பேசிக்காக ராட்வீலர்னால் இப்படி தான் இருக்கணும்னு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீடிங்கில் இப்போ வெயிட்லாம் பார்த்தீங்கன்னா 60 to 100 கிலோலாம் வருது நாய். அந்த மாதிரிலாம் வரக்கூடாது. பேசிக்காக பார்த்தீங்கன்னா 40 to 70 அதுக்கு மேலே ராட்வீலர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு மேலே ஒரு நல்ல ப்ரீட் இருக்காது. அதுவே அதிகமான வெயிட்டு தான். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அதிகமான வெயிட்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருந்தாலே இதுங்களுக்கும் ஒபசிட்டி ப்ராப்ளம் வரும். எவ்வளோ வெயிட் அதிகமாக போட வைக்கிறோமோ அவ்வளோ ஃபியூச்சரில் நிறைய ப்ராப்ளம்ஸும் நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நீங்கள் ஆஸ் எ ப்ரீடராக ராட்வீலர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேல் ப்ரிஃபர் பண்ணுவீங்களா ஃபீமேல் ப்ரிஃபர் பண்ணுவீங்களா? இப்போது ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்க்கு வந்து ராட்வீலரே ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். முதல்ல அவங்களுக்கு வந்து இப்போது டாக் வளர்க்குறோன்னு தெரிஞ்சுதான் அதோட சைக்காலஜி முதல்ல தெரியணும். ஓ லேபா இப்படி தான் பாரு, நேராக லேபை வளர்த்துட்டு அதுக்குன்னு ராட்டுக்குன்னு போகக்கூடாது. இதோட கேரக்டரை நம்ம வந்து கேதர் பண்ணணும். அதை கேதர் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வளர்த்தனாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வளர்க்குறவங்க புதுசாக ஆனால் ராட்வீலர் தான் பிடிச்சி ஒரு கெத்துக்கோசம் வளர்க்குறவங்களாம் இருப்பாங்க. அதை அப்யூஸ் பண்ணி வளர்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மீடியாலாம் நெகட்டிவாக எவ்வளோ சொல்கிறாங்க பாருங்கள். அதுதான் நடக்கும். இதை அப்யூஸ் பண்ணாமல் எவ்வளோக்கு கட்டி போடாமல் எவ்வளோ சோஷியலைஸ் பண்ணி வீட்லேயே வளர்த்தோன்னா, இப்போ 4 பேர் இருக்குன்னா அந்த 4 பேர் கூட சோஷியலைஸ் பண்ணி வளர்த்தோன்னா, வெளியவும் வந்து அப்பப்போ கூப்பிட்டு போயிட்டு நல்லா இது பண்ணி முடிஞ்ச அளவுக்கு லீஷ் கண்ட்ரோலு இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக ஒபே பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டாலே வந்து இவன் கரெக்டாக இருந்துருவான் அவன் விஷயத்தில். அதை தவிர்த்து வந்து இது பண்ண மாட்டான். அதே மாதிரி கார்டிங்னு வரும்போது இவன் பிடிக்கிறத பார்த்தீங்கன்னா ஜா லாக்குன்னுவாங்க. அது பக்காவாக லாக் பண்ணிவிடுவான். அந்த டைமில் ரிலீஸே பண்ண முடியாது. அந்த டைமில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டையை எடுத்து அடிப்பாங்க, எதாவது இது பண்ணுவாங்க. அதை நம்ம எவ்வளோ அடிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ இறுக்கி தான் பிடிக்குமே தவிர்த்து அது வந்து ஃப்ரீயாக விடாது. அதுக்கு வந்து அது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மூக்கில் தண்ணி கிண்ணி நல்லா ஃபோர்ஸாக அடிச்சு விடணும், மூஞ்சில் தண்ணி ஊற்றி விடணும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் விடும். இப்போ நம்மளே சில டைம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிச்சதுனாலுமே அது அடிக்க ஒன்றும் பிடிக்க தான் செய்ய விடாது ராட்வீலரை பொறுத்த வரைக்கும். இப்போ இவர் பேர் பற்றி சொல்லுங்கப்பா. இவர் நீங்கள் எப்படி வளர்க்குறீங்க? இவர் வந்து திடீர்னு எப்படி சொல்கிறது, நான் நம்மக்கிட்ட பப்பீஸ் வரும்போது தான் ஒரு பேட்சில் இருந்தால் பேர் விஸ்கி. எனக்கு ராட்வீலர் ரொம்ப நாளாக ஆசை, ஆனால் எனக்கு அதுக்கான சூழ்நிலை அமையல. இப்போ ராட்வீலர் நான் இவ்வளோ சொல்கிறேனே, என்னால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னும் போது தான் சரி அந்த டைமில் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சது. என் மிஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ லாக்டவுன் போட்டாங்க, வீட்டிலே இருந்தாங்க. அந்த டைமில் தான் வீட்டில் அப்படியே சரி எடுத்து வச்சு பிளான் பண்ணி வளர்த்தோம். அதுலேருந்து அப்படியே இது பண்ண ஆரம்பித்தோம். இப்போ நல்லாவே வளர்ந்து நல்லபடியாக இருக்கா. இவங்க கேரக்டர் வீட்டில் எப்படி போயிருப்பாங்க? கேரக்டர் அதான் சொல்லியிருக்கேன். இவன் என் ஃப்ரெண்டு இப்போ தான் வந்திருக்கான், அவங்க கூட நல்லா பழகிடுச்சு. பட் ஆனால் இவன் என்னை அடித்தானா கண்டிப்பாக அவனை கடிக்கும். என் மிஸ்ஸஸே என்னை அடித்தாங்கனாலும் என்னை கடிக்கும். அதுதான் வீட்டில் இருக்கிறவங்கள கடிக்கிறதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது எவனை மாஸ்டர், இப்போ நீங்கள் மாஸ்டர்னா இப்போ நான் உங்களை அடிக்கிறேன்னா இவன் முன்னாடி இவன் ஏற்றுக்க மாட்டா. நீங்கள் படுத்து தூங்குறீங்கன்னா கூட சரி, உங்களை போய் எழுப்ப விடாது. அது நிறைய யூடியூப்பில் வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. இப்போ 2-3 பேஜ்லாம் இருக்குது, அவங்களாம் நிறைய போஸ்ட் போடுறாங்க. வெறும் ராட்வீலருக்கு மட்டுமே போடும் போது இதெல்லாம் நிறைய பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அது பண்ணுறதெல்லாம் இவங்களோட கேரக்டராக தான், இவங்களோட நேச்சராக தான். இவங்களை ஃப்ரீயாக சோஷியலைஸ் பண்ணி கரெக்டாக வளர்க்கணும். முக்கியமான ஒரே விஷயம் ட்ரைனிங் மட்டும்தான். ட்ரைனிங்கை வந்து நம்ம எவ்வளோ கரெக்டாக கொடுத்து வளர்க்குறோமோ அவ்வளோ கரெக்டாக இருக்கும். இவங்க பப்பீஸோட ப்ரைஸில் என்ன ப்ரோக்ராம்? பப்பீஸ் பார்த்தீங்கன்னா என்னோட சஜஷன்னா 14 to 15Kலேருந்தே எடுத்தோன்னா நல்லாயிருக்கும். ஸ்டாண்டர்டாக இருக்கும். ராட்வீலர்ன்ற ஸ்டாண்டர்ட் இருக்கும். மற்றதெல்லாம் அதுக்கு கீழெல்லாம் 10 ரூபாலாம் சில பேர் ராட்வீலர் கொடுக்குறாங்க. அது பார்க்கறதுக்கு ராட்வீலர் மூஞ்சி இது மாதிரி இருக்கும். உடம்புலாம் பார்த்தீங்கன்னா டாபர்மேன் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால் எடுக்கும் போது கொஞ்சம் யோசிக்க வேணாம். அந்த 2000-3000 தான் குவாலிட்டி மொத்தமாகவே உடையும். பிளட் லைன்ஸ்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது. இப்போது ப்ரீடிங்லேயே நிறைய இருக்குது.
இப்போது ராட்வீலர்னு இப்போ இந்த மாதிரி லைனேஜஸ் இந்த மாதிரி தான் ஹெட் வேணும், இந்த மாதிரி வேணும்னும் போது அதுக்கேற்ற மாதிரி லைனேஜஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ரெஃபர் பண்ணி நிறைய பார்த்து வாங்குற ஆள்லாம் நிறைய பேர் இருக்காங்க ராட்டில். இப்போ இல்லை புதுசாக சொல்கிறேன் பாருங்கள், இந்த பக்கு மாதிரி இருக்கிற ராட்வீலர் தான் இப்போ நிறைய இருக்குது. ஹை பட்ஜெட்னு போனாலே எல்லாத்துக்குமே ஃபேஸ் அப்படி தான் வருது. இந்த மாதிரி ஃபேஸ் வந்து வரமாட்டேங்குது. ஆனால் இதுதான் கரெக்டான ஃபேஸ் இருக்குது. ஃபுட் என்ன மாதிரியான ஃபுட்லாம் எங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம்? நார்மலாக ப்ரோ, இப்போது நம்ம இந்த லேபுக்கெலாம் எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு குவான்டிட்டி வைஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க ராட்வீலருக்கு வந்து நான்வெஜ்லாம் கொடுக்காதீங்க, இன்னும் அக்ரெஷன் லெவல் வேறு மாதிரி மாறும். இதுக்கு என்ன சாப்பிடுமோ அதை தாங்க கொடுக்கணும். அது கொடுக்குறதால இது மாறுதுன்னா அப்போ மற்ற நாயும் அதே மாதிரி மாறுதா? கிடையாது. அதுக்குன்னு இதுக்கு புல்லுகள் எல்லாம் கொடுத்து வளர்க்க முடியாது. இது என்ன சாப்பிடணுமோ அதான் சாப்பிடும். அந்த டெம்பர்மெண்ட்டுன்றது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அதை மெயின்டைன் பண்ணுறது, அதை நம்ம பிளாஸ்ட் பண்ணுறதும் அதை வந்து பாதுகாக்கிறதும் நம்ம கிட்ட தான் இருக்குது. அது எப்போ வந்து அந்த மாதிரி பிளாஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இப்போது நம்ம இப்போ மேட் பண்ணாமலாம் வச்சுருக்கோம் வச்சுங்களேன், அது ஹார்மோன் சேஞ்சஸில் பார்த்தீங்கன்னா இதோட டெம்பர்மெண்ட்டே மாறிடும் மேல் டாக்ஸ்லாம். அதனால் அதிகமாக மேல் டாக்ஸ் ஏன் ப்ரிஃபர் பண்ண மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரணம். ராட்வீலர் அவ்வளோ சீக்கிரம் யாரும் மேட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இப்போ ஒரு ஹேண்ட்லர் வந்து 1000 ரூபா கொடுத்து மேட் பண்ணுறான்னா அவன்கிட்ட 2000 ரூபா கொடுத்து ராட்வீலர் மேட் பண்ணுங்கனாலும் சில பேர் யோசிப்பாங்க. இதுக்குன்னு ஹேண்ட்லர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க ப்ரொஃபஷனலாக, அவங்க மூலிமா போனால் அது வேறு. அவங்க கான்டாக்ட்ஸ் கிடைக்காம சில பேர் அப்படியே விட்டுடுறாங்க. இப்போது அதனாலே அது ஏஜ் ஆக அந்த இவங்களுக்கான அக்ரெஷன் வந்து செக்ரிகேஷன் லெவல் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அந்த 1.5 இயர்ஸில் தான் இவங்களுக்கு ஃபுல் டெம்பர்மெண்ட்டை உடைய ஆரம்பிக்கும். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா மேல் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஃபீமேல் என்னும் போது அதுக்கு அப்படி ஒரு உணர்ச்சி இருக்குன்னு தெரியாது. அது இது கூட தான் ஃபீமேல் தான். இது 2 ஹீட் பாஸ் ஆகிடுச்சு. நான் செகண்ட் ஹீட்டில் பண்ணலான்னு இருந்தேன். சரி தேர்ட் ஹீட்டில் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் ஏர்னிங் அது 2வது பட்சம்னும் போது எனக்கு இதோட எனக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம். இன்னும் பப்பிக்கு நல்லா இம்யூனிட்டி நல்லாயிருக்கும், பப்பி வந்து நல்லா ஈல்ட் ஆகும். அதுக்காக வந்து இன்னொரு ஹீட்டையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ தேர்ட் ஹீட்டில் பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மேபி இன்னும் ஒரு 3 மந்த்தில் வந்துடுவா. இந்த போன் போட்டால் ஹெட்டு வந்து பெருசாகவும் சொல்லுவாங்களா ப்ரோ, அது என்ன ப்ரோ? அது நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதை நம்பி தான் இருந்தேன். அதுக்கப்புறமே டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிக்கும் போது இதிலே கொஞ்சம் இருக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் தெரிய வந்தது. என்ன இப்போது ஃபாதர் மதர் என்ன ரிசல்ட்டோ அதை விட வந்து ஒரு 0.5% இல்லை 1% வந்து எக்ஸ்ட்ரா கூட வரலாமே தவிர்த்து அதுக்கான ரிசல்ட் என்னவோ அதுதான் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஹெட்டுலாம் நம்ம இது போடுறதால அதை போடுறதாலன்னு இருக்காது. இந்த போன் போடுறதால இந்த தேங்காயெல்லாம் போட சொல்லுவாங்க, கொப்பரை தேங்காயெல்லாம் போட சொல்லுவாங்க. இது போடுறதால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஜாலாம் கொஞ்சம் இன்னும் இதுவாக இருக்கும். இந்த கால்சியம் கொடுக்கறதுக்கு ஈக்குவலான இது மாதிரி அதெல்லாம் போனே கால்சியம் தான் அவங்களுக்கு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டீத்து போன் எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுக்குமே தவிர்த்து அந்தளவுக்கு அது மட்டும்தான் ரிசல்ட் கொடுக்குன்றதுலாம் சும்மா ஃபேக்கான ஒரு விஷயந்தான். அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. அது ராட்வீலருக்குன்னு இல்லை, எந்த ஒரு டாக்குமே சரி இந்த போன் போட்டால் மண்டை பெருசாகுன்ற விஷயம்லாம் கிடையாது. சும்மா அதெல்லாம் இந்த பேசிக்கான இந்த கமாண்ட் ட்ரைனிங்னா என்ன பண்ணுவோம் ராட்வீலருக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்லேருந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இவங்க ரொம்பவே இன்டெலிஜென்ட்னும் போது நார்மலாக ஃபஸ்ட்டு சிட்டுன்னு ஒரு கமாண்ட் சொல்லி அதை வந்து ஒபே பண்ண கற்றுக்கணும். அதை வந்து நம்ம ஒரு 3 to 4 days ஆரம்பிக்கணும், பண்ணிகிட்டே இருக்கணும்.
அந்த இது ட்ரைனிங்கான ஒரு டிப்ஸ் மாதிரியே இருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்த கமாண்டுக்கு போகணும், எந்திரி அப்படின்றது. அது வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அடுத்த வாரத்தில் அந்த 3 நாள் கழிச்சு ஸ்டாண்ட் அப்னு சொல்லக்கூடாது. சிட்டுன்னு ஃபஸ்ட்டு கமாண்டை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு செகண்ட் கமாண்டை சொல்லணும். அந்த தேர்ட் கமாண்ட் போகும்போது நேராக ஷேக் ஹேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு சிட்டுன்னு சொல்லிட்டு அடுத்து ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஷேக் ஹேண்ட்னு சொல்லணும். இந்த மாதிரி அப்படியே ஒரு இதுவாக ஃபாலோ பண்ணிக்கணும். பேசிக் ஒபீடியன்ஸ்ன்னும் போது இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டோன்னா அதுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம ட்ரீட் கொடுத்துட்டு என்ன சொன்னாலும் செய்வான் ஒரு கட்டத்துக்கு மேலே. அதுலேருந்து அவனுக்கு எந்த ஒரு டாகாக இருந்தாலுமே டச் விட்டால் போயிடும். கண்டிப்பாக வந்து டெய்லி வந்து ஒரு 1 hour இல்லை ½ an hour இந்த ட்ரைனிங் வந்து கொடுத்துட்டே இருந்தோம்னா அதுக்கு தெரிஞ்சிடும் இதுன்ட்டு. அதே மாதிரி ராட்வீலர் ஒரு தப்பு பண்ணுதுன்னும் போது அந்த மாஸ்டர் வந்து அதுக்கிட்ட சொல்லணும், அதுக்கிட்ட மூக்கு மேலே ஒரு அடி போட்டு நோன்னு சொல்லணும். இவன் எதுக்கு கட்டுப்படுறானோ இல்லையோ, என்ன ஒரு டெம்பர்மெண்ட்டில் இருந்தாலும் மாஸ்டர்கிட்ட ஒரு டெம்பர்மெண்ட்டில் வரேன்றனாலும் இந்த கழுத்தாண்ட எந்த ராட்வீலராக இருந்தாலும் சொரிஞ்சாலும் அப்படியே மயங்கிடுவான், அப்படியே கட்டுப்படுத்திடுவான். எப்படி சொல்கிறது, ஒரு ஓனரோட பேச்சுக்கு எல்லாத்தையுமே கேட்டுப்பா. நம்ம இப்போ என்னையே இப்போ நான் எதாவது பண்ணனா கடிக்கிற மாதிரி பண்ணாலும் வந்து இது பண்ணோம், நம்ம இப்படி பண்ணும்போது அது பார்த்திங்கன்னா அவளுக்கு எவ்வளோ சாஃப்ட் ஆகிடும். நம்மக்கிட்ட வந்து உரும்பி விளையாடும். ஒரு ஓனர்கிட்ட பார்த்திங்கன்னா உரும்பி விளையாடுன்னும் போது அது அவளுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குதுன்னு அர்த்தம். இதே தேர்ட் பர்சன் வராங்கன்னா கூட இவங்க வந்து குலைக்கவே மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் குலைக்கவே மாட்டாங்க, இந்த உரும்புவாங்க. அந்த உரும்புறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள அட்டாக் பண்ண போகிறாங்கன்னு தான் அது கொடுக்குற ஹிண்ட்டு மாதிரி. அந்த டைமில் நம்ம வந்து ஒரு கமாண்டில் நிறுத்தணும். ராட்வீலர் நிறுத்த முடியல, நம்ம பிடிச்சாவது அது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். நம்ம சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கேட்டுட்டு இருந்ததுன்னா தான் சேஃப். அந்த மாதிரி ஒரு ராட்வீலர் வளர்க்குற மாதிரி இருந்தோன்னா. இல்லைனா வந்து இந்த மாதிரிலாம் என்னால் பண்ண முடியாது, நான் கட்டி போட்டே தான் வளர்ப்பேன் அப்படின்னா அது கண்டிப்பாக போயிட்டு ஆபத்தில் தான் முடியும். நீங்கள் என்றைக்கா ஊருக்கு போகிறீங்கன்னும் போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க விட்டு போனீங்கன்னா சாப்பாடு வைக்கும்போது சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடை வச்சுட்டு சாப்பாடு கை வச்சு இழுத்தனா கடிக்கும். ராட்வீலர்கிட்ட முக்கியமாக நிறைய பேர் சொல்கிறது இதுதான். அது ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கரெக்டான ஃபீடிங் இல்லை, அதுக்கான இன்டேக் கரெக்டாக கொடுக்காம அதை வந்து இந்த சாப்பாடு விஷயத்தில் வெறுப்பேற்றது இந்த மாதிரிலாம் பண்ணி இந்த மாதிரி ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது ஆட்டோமேட்டிக்காக அக்ரெஷன் வந்து ஜீன்லேயே இருக்கேன். இவங்களுக்கு பேரே அதான் ப்ரோ. இவங்களை கார்டிங்க்கு எடுத்துகிட்டு வந்ததே அந்த அக்ரெஷன் மட்டும்தான். இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க ஆர்ஜின் அந்த ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டிங்க்கு மட்டும்தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த இதுக்கு பாதுகாப்பாக விட்ருக்கோம். அப்போ ஓகே, வேறு யாராவது இதை தவிர்த்து இப்போ ஆடு அதுக்கு இது விட்ருக்கோம் பாதுகாப்புக்குன்னா அந்த ஆடை தவிர்த்து வேறு யாராவது உள்ளே இருந்தால் காலி கண்டிப்பாக கடிச்சிரும். காலின்னு நம்மளே கடிச்சிரும், அதுக்கு ஈக்குவலாக கடிக்கும். பைட்டிங் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகம். இவங்க என்னென்ன லைனேஜில் வருவாங்க ப்ரோ? ஒரு லைனேஜ் சொல்லுவாங்க இல்லையா ராட்வீலர் பொறுத்த வரைக்கும்? இந்த ஸ்டாண்டர்ட் அந்த ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்க இல்லையா? செர்பியன்னு ஜெர்மன் 2 ஸ்டாண்டர்ட் தான் இருக்குது உங்களுதில். அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக குவாலிட்டி வைஸ் அதே மாதிரி தான் டிஃபர் ஆவாங்க. சேம் ஆஸ் லேபு இந்த மாதிரி தான். இவங்களுதுலேயே நிறைய குவாலிட்டி பிளட் லைன்ஸ் இருக்காங்க. அது மாதிரி நிறைய டாக்ஸ் வேறியில் பிரிவாங்க. இவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் ஃபிக்ஸ் ஆகும். இதுதான் அதோட பைட்டிங் ஃபோர்ஸ்ன்றது. நம்ம என்ன பண்ணாலும் விடாது.